ஏய் ரித்து, ஏய் அழகா எடுடி மிஸ் வரத்துக்குள்ள ரெடியா? எங்க மேல புடிச்சாங்க இத? நீ படி படி. குட் மார்னிங். சைலண்ட். இது என்ன கிளாஸா இல்ல மீன் மார்க்கெட்டா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ஏய் போன் கொடு. மிஸ் சாரி மிஸ் லாஸ்ட் வார்னிங் கொடுங்க மிஸ். எவ்வளவு தைரியம் உங்களுக்கு ஸ்கூலுக்கு போன் எடுத்துட்டு வரீங்க? போன் வாங்குங்க. ஏன் போன் கொடுத்து வரடா? கிளாஸுக்கு போன் எடுத்துட்டு வந்தது இல்லாம டான்ஸ் வேற கொடுக்க முடியாது. அதெல்லாம் ப்ளீஸ் மிஸ், இனிமே எடுத்துட்டு வர மாட்டேன் மிஸ். வரும்போது ஆடிட்டு இருந்தல்ல, உங்க அம்மாவும் உங்க அப்பாவை கூட்டு வந்து மொத்தமா ஆட சொல்லி நான் கொடுக்குறேன். சூப்பரா ஆடுறீங்க. அடுத்த 2 பீரியடுக்கு நான் வர மாட்டேன். சோ எல்லாரும் அமைதியா உட்காந்து படிங்க, ஓகேங்களா? சந்திரிகா ரொம்ப பேசினாங்கன்னா போர்டுல நேம் எழுது. மிஸ்